ஏங்க ஏண்டா ஆஸ்பத்திரிக்கு போனாதான் என்ன? ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போயிட்டேன்னா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கே உடம்பு பழகிடும், சரியாகாத. அப்புறமே மாத்திரை போட்டாதான் சரியாகுங்கிற மாதிரி. அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போனா சரியாயிரும், ஏன் உசுர வாங்க முடியாதுல்ல? இப்படி இருந்தா நான் ஒரு 4 நாளைக்கு இவங்க சொல்றதெல்லாம் சமைச்சு கொடுக்கலாம். இந்த நாளைக்கு நாட்டுக்கோழி ரசம் வச்சு கொடுப்பாங்க, நான் தான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு அதுவும் பண்ணி இடிச்சு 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 உள்ள வச்சு இடிக்கிறேன். போ போ பண்ணி தரேன், போ போய் படு, போ கண்டதையும் போய் திங்க வேண்டியது உடம்பு சரியில்லைன்னு வந்து